ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரம தகப்பனே, துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். உலகம் உண்டாவதற்கு முன்னதாகவே நீர் எங்கள் மேல் வைத்த அன்புக்கு நன்றி. அந்த அன்பினாலே உமது குமாரனான இயேசு எங்களுக்கு அந்த பூமியில் இரட்சகராக தந்திட்டின் அப்படினாலே நன்றி. இயேசு எங்களுக்காக தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தாமை வெறுமையைக்கு அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாக அந்த பூமியில் காணப்பட்டு மாம்சம் இரத்தமும் உடையவராக பிறந்தபடினாலே நன்றி. கல்வாயில் எங்கள் பாவசாமங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தீங்க, அதற்கு நன்றி. மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்து ஜீவனுள்ள நம்பிக்கை கொடுத்து விட்டபடினால நன்றி அப்பா. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மறித்து கிடந்த என்னையும் எங்களையும் கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்து உடனே செய்தபடினால நன்றி. இருளின் அதிகாரத்திருந்தங்களை விடுதலையாக்கி உத அன்பின் குமார ராஜ்யத்தை உட்படுத்தினபடினால நன்றி. அந்த காலத்திருந்தங்களை ஆச்சரியமான ஒலிக்கு வரவழைத்தபடினால நன்றி அப்பா. இந்த பொல்லாத உலகத்திருந்தங்களை விடுதலை பண்ணி பரவ ராஜ்யத்தினுடைய குடிமக்களாய் ஆட்டுக்குட்டியான ஜூஸில் பேர் எடுத்திருக்கிறபடினால நன்றி அப்பா. எங்கள் திக்கற்றலாக விடாமல் தந்த துணையாளரான பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளனுக்கு நன்றி. எழுதி கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைகளுக்கு நன்றி, வாக்குத்தத்தங்களுக்கு நன்றி. அதன்படி உண்மையில் ஒரு போதுமானவரமாக இருக்கிறவரே, இயேசு நாமத்தில் இந்த நாளிலும் நாங்கள் தியானிக்கிற வேத வசனங்களை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தந்தரல வேண்டும் என்று தாழ்மையோடு பாதம் பணிஞ்சு கேட்டுக்கொள்ளுகிறோம் பரமபிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவே. காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. காத்தீரே என்னை கருத்தாக, வழுவாமல் என்னை உமக்காக. எடுத்தீர் என்னையும் உமக்காக, எடுத்தீர் என்னையும் உமக்காக. கொடுத்தீர் உம்மையும் எனக்காக. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவே. நம்பினோரை காக்கும் தேவா, துதியே துதியே துதித்திடுவே. நம்பினோரை காக்கும் தேவா, துதியே துதியே துதித்திடுவே. அம்புவியாவும் படைத்தீரே, அம்பரவுந்தன் பார்க்காதே. அம்புவியாவும் படைத்தீரே, அம்பரவுந்தன் பார்க்காதே. எம்பரையெல்லாம் ஈந்தீரே, எம்பரையெல்லாம் ஈந்தீரே. நம்பினோ குந்தன் தயவாலே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவே. கண்ணின் மணி போல் காத்தீரே எம்மை, துதியே துதியே துதித்திடுவே. கண்ணின் மணி போல் காத்தீரே எம்மை, துதியே துதியே துதித்திடுவே. அன்னரே உந்தன் அருளாலே அடியாரை கண் பார்த்தீரே. அன்னரே உந்தன் அருளாலே அடியாரை கண் பார்த்தீரே. மன்னாயவக்கும் நீர்தானே, மன்னாயவக்கும் நீர்தானே. எந்நாளும் எங்கள் துணை நீரே. ஸ்தோத்திரம் துதி பாத்திரா உம்மை என்றும் என்றும் துதித்திடுவே. அல்லேலூயா ஸ்தோத்திரமே, துதியே துதியே துதித்திடுவே. அல்லேலூயா ஸ்தோத்திரமே, துதியே துதியே துதித்திடுவே. அகில சிருஷ்டிகளும் துதிக்க, அடிமை துதியாதிருப்பேனோ. அகில சிருஷ்டிகளும் துதிக்க, அடிமை துதியாதிருப்பேனோ. அல்லும் பகலும் நித்தியமாய், அல்லும் பகலும் நித்தியமாய்
கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மைப்படுவதாக. இந்த நாளில் நம்முடைய தியானத்திற்கென்று யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 11 13 வசனம் வரைக்கும் வாசித்து நாம் தியானிப்போம். ஜான் சாப்டர் 17 verses 11 to 13. நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மைப் போல் ஒன்றாயிருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும். நான் அவர்களுடனே கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொண்டேன். நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டுப்போனானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டுப்போகவில்லை. இப்பொழுது நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி உலகத்தில் இருக்கையில் இவைகளை சொல்லுகிறேன். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். ஜீசஸ் பிரேயர், இயேசுனுடைய ஜெபம் என்கிற தலைப்பில் 4வது பகுதியிலே இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கின்றோம். இதனுடைய தலைப்பு இன்டென்ஷன் ஆஃப் ஜீசஸ் பிரேயர், இயேசுனுடைய ஜெபத்தினுடைய நோக்கம் என்கிற தலைப்பில் இந்த பகுதியை நாம் தியானிக்க இருக்கின்றோம். 3 காரியங்களே இந்த பகுதியில் பார்க்கும். முதலாவது ஃபெலோஷிப் ஆஃப் கிறிஸ்டியன்ஸ், கிறிஸ்தவருடைய ஐக்கியம் என்பதை பார்க்கிறோம். 2வது ஃபெயிலியர் ஆஃப் ஜூடாஸ் காரியத், யூதாஸ் காரியத்தினுடைய வீழ்ச்சியை குறித்து நாம் பார்க்கின்றோம். 3வது ஃபுல்னஸ் ஆஃப் ஜாய், முழு நிறைவான சந்தோஷத்தை குறித்து அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஜெபத்தை ஏறெடுக்கிறதை நான் பார்க்கிறோம். முதல் காரியம் ஃபெலோஷிப் ஆஃப் கிறிஸ்டியன்ஸ். அந்த வசனத்தில் நான் வாசிக்கும் பொழுது 11வது வசனம் மறுபடியும் வாசிப்போம். நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மைப் போல ஒன்றாயிருக்கும்படிக்கு. முதல் காரியம் வாசிக்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை முடித்துவிட்டு பரலோகத்துக்கு போகிறபடினாலே இவர்கள் அந்த இயேசு இல்லாததினால இவர்கள் தங்களுடைய விருப்பம் போல மனம் போல போய்விடக்கூடாது. இவர்கள் எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும். எப்படி பூமியிலே இயேசு இருந்த நாட்களிலே பிதாவுடைய சித்தத்தை அறிந்து பிதாவுக்கு சித்தமானதை செய்தாரோ, பிதாவுக்கும் இயேசுவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் எப்படி அந்த ஒரு மனம் இருந்ததோ அதே விதமான ஒரு மனம் இவர்களுக்கு இருக்க வேண்டும் என்கிற அந்த ஜெபத்தை தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏறெடுக்கிறதை நான் பார்க்கின்றோம். இந்த பதில் 2 காரியம் வாசிக்கிறோம். பாடி ஆஃப் கிரைஸ்ட் அண்ட் பில்ட் அப்பான் தி ஃபவுண்டேஷன். அதாவது முதலாவது காரியம் இயேசுனுடைய சரீரமாகிய சபை. 2வது அஸ்திபாரத்தின் மேலே கட்டப்பட்டிருக்கிற அந்த சபை எதன் மேலே கட்டப்பட்டிருக்கு என்பதை நான் பார்க்க இருக்கின்றோம். இப்போ நான் பிதாவுக்குள்ளும் பிதா எனக்குள்ளும் இருக்கிறதை நீங்கள் அறியவில்லையா என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். அதே விதமாக தான் இயேசு நமக்குள் இருக்கிறார், நாம் இயேசுவுக்குள் இருக்கிறோம். இந்த கொரிந்து சபையில் என்ன ப்ராப்ளம் வந்துச்சுனாக்கா, நான் பவுலை சேர்ந்தவன், அப்போலோவை சேர்ந்தவன், கேபாவை சேர்ந்தவன், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்று சொல்லும்பொழுது பவுல் சொல்கிறார், கிறிஸ்து பிரிந்து இருக்கிறாரா? எனவே இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் இன்றைக்கு இந்த உலகத்தில் வெவ்வேறு கொள்கைகள் நிமித்தமாய் மாறுபாடான கொள்கைகளோடு கூட சிந்தையும் அதே விதமாக மாறுபாடான சிந்தையும் வேற்றுமையான எண்ணங்களும் இந்த நாட்களிலே இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி இருக்கலை. இயேசுக்கு இருந்த நாளிலே அவர்கள் எல்லாரும் ஒன்றாக இருந்தார்கள். ஆனாலும் அவர்களுக்குள்ளே எவ்வளவோ வித்தியாசமான எண்ணங்கள், ஆசைகள் இருக்கிறதை பார்க்கிறோம். 2 பேருக்கு பதவி ஆசை இருந்தது, ஒருத்தர் பொருளாசை, பண ஆசை இருந்தது, மற்றவர்களுக்கு அதனால் பொறாமை இருந்தது. இதெல்லாம் பார்க்கின்றோம். எனவே இந்த நிலைமையிலே அவர்கள் ஒருபோதும் பிரிந்துவிடக்கூடாது, ஒரு மனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்கிற அந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறார். இந்த நாட்களிலே அதுதான் ஆவியானவருடைய எதிர்பார்ப்பும் ஆவியானுடைய நடத்துதலும் அவ்விதமாக தான் இருக்கும். ஆகினாலே ஃபெலோஷிப் ஆஃப் கிறிஸ்டியன்ஸ், அந்த கிறிஸ்தவருடைய ஐக்கியம் ஒருமனப்பட்டு இருக்கணும். உதாரணமாக வாசிக்கும்போது பிலிப்பியருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் முதல் 5 வசனம் இப்படி வாசிக்கிறோம். பிலிப்பியன் சாப்டர் 2 verses 1 to 5. ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால் நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். அவர் தேவனுக்கு சமமாக இருந்தவர் தான். ஆனாலும் அதை வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து இந்த பூமியிலே ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்த நாட்களிலே பிதாவுடைய சித்தத்தை செய்தார், பிதாவுக்கு பிரியமானதை செய்தார். அதுபோல் ஒவ்வொரு விசுவாசிகளும் ஒவ்வொரு சீஷர்களும் பிதாவுக்கு பிரியமானதை செய்ய வேண்டும், பிதாவுடைய சித்தத்தை செய்து இந்த பூமியிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பணியை நாம் நிறைவேற்ற வேண்டும். எப்படி இயேசு தன்னுடைய பணியை செய்து முடித்தாரோ அதே போல் நாமும் செய்ய வேண்டும். அவ்விதமான ஒரு நடத்தல் தான் ஆவியானவர் மூலமாக நமக்கு ஆண்டவர் நடத்துவார். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். அதற்கு தான் கர்த்தர் நம்மை அபிஷேகித்திருக்கிறார். அந்த அபிஷேகம் சகலவற்றையும் குறித்து நமக்கு போதிக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம்.
அது போதித்தபடியே அவரிலே நிலைத்திருங்கள் என்று சொல்லி 1 யோவான் 2:27 நாம் வாசிக்கின்றோம். எனவே வேறு ஒரு சிந்தை இருக்கக்கூடாது. இன்னொரு வசனம் வாசிக்க, எபேசியர் 4 முதல் 3 வசனம் இப்படி வாசிக்கிறோம். Ephesians chapter 4 first 3 verses. ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரையொருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். எனவே ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையா, உள்ளபூர்வமாக அந்த ஐக்கியம் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா 1 Corinthians 6 வாசிக்கிறோம், கர்த்தரோடு இசைந்து இருக்கிறவன் அவருடனே கூட ஒரே ஆவியாக இருக்கிறான். அப்போ ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியும் எந்த ஸ்தாபனத்தில் இருந்தாலும், எந்த சபை பிரிவினையில் இருந்தாலும், அவன் இயேசுவோடு கூட அந்த ஐக்கியம் சரியாக இருக்குமானால், அந்த ஆவிக்குரிய சிந்தை இருக்குமானால், தேவனுக்கு ஏற்றவளை சிந்திப்பார்களானால், மற்றவர்களோடு கூட அந்த பிதாவுக்கும் குமாரனுக்கும் எப்படி அந்த உறவு இருந்ததோ அதே உறவோடு கூட தான் அவர்கள் பழகுவார்கள், பழக வேண்டும். ஏன்னா அக்கிரமம் மீதியாவதனாலே அநேகருடைய அன்பு தனிந்து போகும், முடிவு பறிந்த நிலைத்திருக்கிறவனை ரட்சிக்கப்படுவான். அந்த அன்பு இல்லாதவன் தேவனையே அறியவில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். எனவே இந்த கடைசி நாட்களிலே அந்த அறிவு நமக்கு இருக்குமானால், சரீரமாகிய சபையிலே நாம் ஒவ்வொருவரும் ஒரு அங்கம், ஒரு அவயவம் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். ரோமருக்கு நிருபம் 12 4-5 வசனம் இப்படி வாசிக்கிறோம். ரோமன் சாப்டர் 12 verses 4 and 5. ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்திலே அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறோம். எனவே இந்த சரீரமாகிய சபைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தலையாக இருக்கிறார். அதே எபேசியர் 1 வாசிக்கிறோம், சகல துரைத்த அதிகாரங்களுக்கும் தலைவராக இருக்கிற அவருக்குள் நாம் இருக்கின்றோம், அவரே தலையாக இருக்கிறார். அந்த தலையாகி கிறிஸ்துவுக்கு நாம் எல்லாரும் கீழ்ப்பட்டு நடக்க வேண்டியது அவசியம். பொதுவாக உலக ஸ்தாபனங்களிலே அந்த ஸ்தாபனத்துடைய தலைவர்களுக்கு கீழ்ப்பட்டு நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். ஆனால் இந்த கடைசி நாட்களிலே நம்முடைய பிதாவுக்கு பிரியமானதை, பிதாவுக்கு சித்தமானதை செய்யணும். இயேசு அப்படி தான் செய்தார். அவர் அண்ணா கைப்பா அந்த ஸ்தாபன தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பிரியமானதை செய்யலை, ஆண்டவருக்கு பிதாவாகிய தேவனுக்கு பிரியமானதை அவர்கள் செய்தார்கள். ஆதி திருச்சபையிலே வாழ்ந்த மக்களும் மனுஷனையா தேவனையா, என் யாரை நாடி போதிக்கிறேன், யாரை பிரியப்படுத்த பார்க்கிறேன், இன்னும் நான் மனுஷனை பிரியப்படுத்துகிறோம் என்றால் நான் தேவனுடைய ஊழியன் அல்லவே என்று சொல்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் 4 19 வசனம் 20 வசனம் வாசிக்கிறோம். ஆக்ட்ஸ் சாப்டர் 4 verse 19 and 20. பேதுருவும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாய் இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். 5 29 வசனம். அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும், மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாய் இருக்கிறது. எனவே இந்த கடைசி நாட்களில் வாழ்கிறோம். மனுஷனுக்கு கீழ்ப்படுகிறோமா, தேவனுக்கு கீழ்ப்படுகிறோமா? 1 Corinthians 7:23 வாசிக்கிறோம், நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், மனிதருக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள். ஏன்னா ஆண்டவர் தான் நம்ம கிரயம் கொடுத்துருக்கிறார், ஆண்டவருக்கு தான் நம்ம அடிமையாக இருக்கிறோம். எந்த ஸ்தாபனத்தில் இருந்தாலும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியும் இதை தன்னுடைய எண்ணத்திலே, ஒவ்வொரு ஊழியர்களும் இதை நம்மளை மனதில் வைத்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். இது இயேசுனுடைய ஜெபம். அந்த இயேசுனுடைய ஜெபத்தில், பிதாவே நீரும் நானும் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்க வேண்டும் என்று அவர் ஏறெடுக்கிற ஜெபத்தை பார்க்கிறோம். அதான் 17 யோவானில் 21 வசனத்தை தான் வாசிக்கிறோம். 17:21. அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும், பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். எனவே உலகம் அதை அறிந்து கொள்ள வேண்டுமா? எனவே மாறுபாடான கொள்கையில் வந்து கொண்டு அவர்களை விட நாங்கள் மேலானவர்கள், எங்களை விட அவர்கள் கீழானவர்கள், நாங்கள் தான் பரிசுத்தமானவர்கள், நாங்கள் தான் நீதிமான் என்று சொல்லி பரிசேயர்களைப் போல இந்த நாட்கள் எண்ணிக்கொண்டு இருப்போமானால் புறஜாதிகள் மத்தியில் அந்த கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படும். ஆகையினால தான் உலகத்தாருக்கு நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஒருமனப்பாடு இருக்க வேண்டுமென்றால் உள்ளபூர்வமாக உண்மையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதற்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த ஜெபத்தை எடுக்கிற பாடி ஆஃப் கிரைஸ்ட். வி ஆர் பார்ட்ஸ் ஆஃப் த பாடி ஆஃப் கிரைஸ்ட். ஒவ்வொரு விசுவாசியும் அந்த சரீரமாகிய சபையில் அங்கமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். எப்படி சரீரத்திலே ஒவ்வொரு அவயத்தையும் தேவன் தமது சித்தத்தில் வைத்திருக்கிறாரோ, அதுபோல் ஒவ்வொரு ஊழியரையும் ஒவ்வொரு விசுவாசியும் அவருடைய சரீரமாகிய சபையிலே தேவன் அமைத்து வைத்திருக்கிறார். இதை நாம் அறிந்து உணர்ந்து கொள்ளுதல் அவசியம். 2வது காரியம் வாசிக்கும்போது, இந்த சபையானது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னபடி என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வது இல்லை என்று சொல்கிறார். எனவே அவருடைய சபையை அவர் கட்டுகிறார். ஒவ்வொரு ஸ்தாபனங்களும் ஒவ்வொரு ஊழியர்களும் அவரவருடைய சபையை அவர்கள் கட்டி கொண்டு வருகிறார்கள்.
அது அவருடைய ஆசை, அவருடைய விருப்பம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என் சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்வது இல்லை என்று சொல்கிறார். இப்போ யார் நம்மை கட்டுகிறார்? எதன் மேலே நாம் கட்டப்பட வேண்டும்? 1 கொரிந்தியர் புத்தகம் 3:11 அப்படி வாசிக்கிறோம். 1 Corinthians chapter 3:11. போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. நல்லது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனவே இது எல்லாரும் சொல்லுவாங்க, இயேசு தான் எங்களுக்கு அஸ்திவாரம், இயேசு மேலே தான் சபைகள். சில சபைகளில் நான் ராய்ப்பர் மேலே சபையை கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அது அவர்களுடைய நம்பிக்கை, அவருடைய விசுவாசம், அதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் வேதத்தில் 1 பேதுரு புத்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் நான் பார்க்கும்பொழுது பேதுருவை தன்னுடைய நிருபத்தில் விதமாக எழுதுகிறார். 1 பேதுரு புத்தகம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து வாசிப்போம். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அந்தபடியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதின்மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில் அந்த தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேறப்பட்டதுமான மூலைக்கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன் என்று சொல்லி இப்படியாக நாம் வாசிக்கின்றோம். பேதுரு அழகாக சொல்கிறார், ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகம் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான பலிகளை செலுத்தும்படிக்கு ஆசாரிய கூட்டமாக கூட்டி கட்டப்பட்டவர்கள். இதே தான் பவுல் என்கிற பக்தன் எபேசியருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் 20-22 வசனத்தில் நான் வாசிக்கிறோம். எபேசியன் சாப்டர் 2 verse 20-22. அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. எனவே அவர் மேல் கட்டப்பட்டு வருகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலைக்கல்லாய் இருக்கிறார். அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்கிறவர்கள் அஸ்திபாரமாக இருக்கிறார்கள். ஸோ பில்ட் அப்பான் தட் பர்டிகுலர் ஃபவுண்டேஷன், அந்த அஸ்திபாரத்தின் அடிப்படையில் தான் கிறிஸ்துவ வாழ்க்கை கட்டப்பட வேண்டியது மிக மிக அவசியம். எனவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அவரவர்களுக்கு எது நல்லதென்று சொல்லுகிறதோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொள்கையாக விசுவாச அறிக்கையாக வைத்துக்கொண்டு நாம் கட்டுவோமானால் அது ஆண்டவர் கட்டுகிற சபை அல்ல. ஏன்னா என் சபையை நான் கட்டுவேன். அதனால தான் பேதுரு தன்னுடைய நிருபத்தில் எழுதும்பொழுது எழுதுகிறார். 1 பேதுரு புத்தகம் 2ஆம் அதிகாரம் 11வது வசனம் இப்படி வாசிக்கிறோம். 1 Peter chapter 2 verse 11. பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். எனவே நல்ல நடக்கை என்ன? ஒருவருக்கு ஒரு விரோதமாய் ஒரு எண்ணுகிறதும் ஒருவருக்கு விரோதமாய் நம்முடைய வாழ்க்கையிலே அவர்களை அங்கீகரிக்காமல் இருக்கிறதும் இது ஒருபோதும் தேவனுக்கு பிரியமானதல்ல. ஏன்னா நாம் ஒருவர் கூட பரிசுத்தவான்களை எல்லாரும் பாவிகளாக இருக்கும் பொழுதே கிறிஸ்து நமக்காக மரித்தார். அவர் நம்மிடத்தில் முந்தி அன்பு கூர்ந்தார். அந்த அன்போடு கூட நமக்கு இருக்க வேண்டியது அவசியம். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர்கள் செய்தால் அதை ஆண்டவர் அங்கீகரிக்க போகிறதில்ல. அது நம்முடைய நம்முடைய கையில் அவைகள் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் எந்த நிலைமையில் இருந்தாலும் அன்பு கூற வேண்டியது மிக மிக அவசியம். அதே 1 பேதுரு 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது 7வது வசனத்தை இப்படி வாசிக்கிறோம். 1 Peter chapter 4 verse 7 onwards. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்ரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். எனவே நாம் செய்கிற செயல்களினாலே தேவன் மகிமைப்படணும், கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டியது மிக மிக அவசியம். எனவே தான் ஒருவன் போதித்தால் தேவனுடைய வேத வாக்கியங்கள்படி போதிக்க கடவன். பாரம்பரிய கொள்கையின் அடிப்படையில் அல்ல, மனிதனுடைய ஒரு யோசனையின்படியாக ஒருபோது இருக்கவே கூடாது.
போகக்கூடாது. லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் ஒருவன் உங்களை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். அது மனுஷருடைய பாரம்பரிய நியாயத்தையும் உலக வழிபாடுகளையும் பற்றின கிறிஸ்துவை பற்றினதல்ல. எனவே பில்ட் அப்பான் தி ஃபவுண்டேஷன் விச் காட் லைட் ஆல்ரெடி. எனவே ஏற்கனவே தேவன் போட்ட ஒரு அஸ்திபாரம் தான். அஸ்திபாரத்தை மாற்றிட்டே போக முடியாது. அஸ்திபாரம் இயேசு தான். அதன் மேலே தான் எல்லாரும் கட்டப்பட்டு வருகிறார்கள். ஏனெனில் அவர் இயேசு நேற்று என்று மாறாதவர். எனவே அஸ்திபாரம் மாறப்போகிறது இல்லை. அதை நம்முடைய வாழ்க்கையில் மறந்து விடக்கூடாது. அது மாத்திரமல்ல, சரீரமாகிய சபைக்கு அவரே தலையாக இருக்கிறார். தலை அவர் என்றால் ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் எந்த ஸ்தாபனமாக இருந்தாலும் அதிலே அவர்கள் எல்லாரும் அவயவங்களாக இருக்கிறார்கள். அவயவங்கள் தலைக்கு கீழ்ப்பட்டு இருக்க வேண்டுமே ஒழிய ஒரு அவயவம் இன்னொரு அவயவம் கீழ்ப்பட்டு இருக்க வேண்டும், ஒரு ஸ்தாபனம் இன்னொரு ஸ்தாபனத்துக்கு கீழ்ப்பட்டு வர வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்கக்கூடாது. அதனால தான் வாசிக்கிறோம் மத்திய சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 21-23 வரைக்கும் இயேசு கிறிஸ்து கூறுகிற வார்த்தையை நாம் கவனிப்போம். மேத்யூ சாப்டர் 7:21-23. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாட்களில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனவே ஆண்டவர் கொடுத்த வார்த்தையின் அடிப்படையில் தான் ஒரு சபையானது கட்டப்பட வேண்டும். அதை தான் இறுதி வரைக்கும் நிலைத்திருக்கணும். அதை பேதுரு ராயப்பர் சொல்கிறார். 1 பேதுரு 1:20 வாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறது, உங்களுக்கு சுவிசேஷமாக அறிவிக்கிற வசனம் இதுவே. எனவே அந்த கற்பனையை கடைபிடிக்கிறதுக்காக மனித கொள்கையை ஒன்று கொண்டாந்து இதை கடைபிடிச்சா அதை கடைபிடிக்கிறதுக்கு சமானமாகும் என்று சொல்லி ஒருபோதும் மனிதனுடைய கற்பனைகள் ஒருபோதும் நிறைவானது அல்ல. நிறைவானதை வைத்துக்கொண்டு நாம் குறைவானதற்கு போகக்கூடாது. குறைவானது ஒருபோதும் நிறைவானதை கொண்டு வர முடியாது. இயேசு நிறைவானவர், அவருடைய வார்த்தைகள் நிறைவானது, என்றைக்கு நிலைத்திருக்கிறது. எனவே அவர் மேல் கட்டப்பட வேண்டும், அவருடைய வார்த்தையின் அடிப்படையில் கட்டப்பட வேண்டும். இப்படி தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கட்டுகிறார். அதுதான் பரிசுத்த ஆவியானவர் செயலாற்றி வருகிறதையும் பார்க்கின்றோம். எனவே பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்தில் நடத்துவார் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். நீதியை குறித்து கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லி நான் பார்க்கின்றோம். எனவே ஃபெலோஷிப் ஆஃப் கிறிஸ்டியன்ஸ். எனவே அந்த ஒருமனப்பாட்டிற்காக ஆண்டவர் ஜெபித்தார். ஆதி திருச்சபையில் அந்த ஒருமனப்பட்டு அவர்கள் இருந்ததுனால தான் அநேக காரியங்களை ஆண்டவர் அந்த நாட்களிலே அவர்கள் விசுவாசிகள் மூலமாக ஊழியர்கள் மூலமாக செயலாற்றினார். கிறிஸ்தவமானது எல்லா இடங்களிலும் பரவிற்று. ஆனால் இந்த நாட்களிலே பரவி இருக்கிறது, ஆனால் ஒருமனம் இல்லை. ஏனெனில் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை இன்றைக்கு இல்லை. பிதாவின் சித்தத்தை அறியவும் இல்லை, செய்கிறதும் இல்லை. இதுதான் இஸ்ரவேலர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்த நாட்களிலே அவர் மனிதனுடைய கொள்கைகளுக்கு அவர்கள் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து போனபடினாலே சத்தியத்தை அறியல, சத்தியபரனை சிலுவையில் ஆணை எடுத்து கொன்றார்கள். அதே தான் அந்த கடைசி நாட்களிலே நடக்கப் போகிறது. விசுவாச துரோகம் நேரிடும். 2வது காரியம் வாசிக்கும் போது ஃபெயிலியர் ஆஃப் ஜூடாஸ் காரியத். அந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம். யோவான் 17:12 வசனத்தை வாசிப்போம். நான் அவர்களுடனே கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன். நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டுப்போனாலே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டுப்போகவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஃபெயிலியர் ஆஃப் ஜூடாஸ் இஸ்காரியட். யூதாஸ் காரியத்தினுடைய வீழ்ச்சியை குறித்து நான் பார்க்கின்றோம். 2 காரியம் வாசி. ஹிஸ் டிபார்ச்சர் அண்ட் ஹிஸ் டேம்னேஷன். அவனுடைய விலகி போகிறதும் அவனுடைய வழி விலகுதலும் அவனுடைய அழிவையும் குறித்து இங்கே நான் பார்க்கின்றோம். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டு போனானே அல்லாமல்னாக்கா யூதாஸ் கெட்டு போகணுன்றது ஆண்டோடைய சித்தம் இல்லை. அதனை சில உலகத்தில் சொல்லுவாங்க விதின்னு. ஆண்டவர் யாரும் கெட்டு போகிறது தேவனுக்கு சித்தம் இல்லை. ஒரு மனிதன் கூட கெட்டுப்போவது தேவனுக்கு சித்தமில்லை. 1 தீமோத்தேயு 2:4 வாசிக்கிறோம். எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிவடையும் சித்தம் உள்ளவராக இருக்கிறார். எப்படி ஆதாம் ஏவாளை படைத்தார், அவர்கள் வீழ்ந்து போகணும்னு ஆண்டவர் படைக்கலை. மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் படைத்தார். தேவனோடு நல்ல உறவு இருந்தது. ஆனால் அவர்களுக்கு சுயாதீனத்தை கொடுத்திருந்தார். அந்த சுயாதீனத்தை அவர்கள் தவறாக பயன்படுத்தினாலும் வஞ்சக வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படியாமல் போனார்கள். அதே நிலைமை தான் இந்த நாட்களிலும். அவர்கள் அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணினான், தன்னுடைய குருவியை அவன் காட்டி கொடுக்கின்றார். அவன் என்ன நினச்சானாக்கா, பணத்தை வாங்கிக்குவோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மறைஞ்சு போயிடுவார். வாசிக்கலாம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசிக்கலாம். மேத்யூ சாப்டர் 27:3. அப்பொழுது அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் அவர் மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதைக் கண்டு மனஸ்தாபப்பட்டு
அந்த 30 வெள்ளிக்காசை பிரதான ஆசாரியரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் திரும்ப கொண்டு வந்து, குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டி கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்றான். எனவே இந்த வசனத்தை வாசிக்கும் போது அவன் என்ன நினச்சான்? பணத்தை வாங்கிக்குவோம், 30 வெள்ளிக்காசு, இயேசுவை பிடிச்சா வருவாங்களா இல்லை கொல்ல வருவாங்க, அவர் தப்பிச்சுக்குவார். ஏன்னா ஏற்கனவே அதே மாதிரி கொல்ல முயற்சித்தாங்க, தப்பிச்சுக்கிட்டாரு. அதே விதமாக இந்த நாட்களிலும் நம்ம பணத்தை வாங்கிக்குவோம், தப்பிச்சுக்கிட்டாருனாக்கா நான் உங்களுக்கு காட்டி கொடுத்தேன், நீங்கள் தாங்க அவரை பிடிச்சிருக்கணும், அது ஏன் தப்பு இல்லை என்று சொல்லி அவன் உலக எண்ணத்தோடு கூட ஆசை நிமித்தமாய் அவன் கண்கள் மறைந்து போனதுனாலே குருவையே காட்டி கொடுக்கின்றான். எனவே இந்த கடைசி அதுதான் டிபார்ச்சர்னு சொல்லுகிறோம். இதுதான் விசுவாச துரோகம் என்று சொல்லுகிறோம். 2 Thessalonians 2 அதிகாரத்தில் முதல் 3 வசனம் இப்படி வாசிக்கிறோம். 2 Thessalonians chapter 2 first 3 verses. அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்கிறது என்னவென்றால், ஒரு ஆவியினாலாவது வார்த்தையினாலாவது எங்களிடத்திலிருந்து வந்ததாய் தோன்றுகிற ஒரு நிருபத்தினாலாவது கிறிஸ்துவினுடைய நாள் சமீபமாயிருப்பதாக சொல்லப்பட்டால் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனவே அந்த கிறிஸ்து வருவதற்கு முன்னதாய் விசுவாச துரோகம் முந்தி நேரிடும். விசுவாச துரோகம் என்றால் என்ன? டீவியேஷன், அதாவது விலகி போகுதல். இப்படி சொன்னால் டிபார்ச்சர்னு சில இதில் சொல்கிறாங்க. டிபார்ச்சர்னாக்கா அதை என்ன பண்ணுறாங்க, உடனே அது ரகசிய வருகையை குறிக்கிறது, நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று சொல்லி தங்களுடைய கொள்கைக்காக அந்த வசனத்தை வியாக்கியானம் பண்ணுறாங்க. ஆனால் அது 2 இடத்துல தான் அதனுடைய மூலப்பதம் வருகிறது. இந்த இடத்திலும் அப்போஸ்தலர் நடபடியின் புத்தகம் 21 அதிகாரம் 21 வசனத்தில் இப்படி வாசிக்கின்றோம். ஆக்ட்ஸ் சாப்டர் 21 verse 21. புறஜாதிகளிடத்தில் இருக்கிற யூதர் எல்லாரும் தங்கள் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ணவும் முறைமைகளின்படி நடக்கவும் வேண்டுவதில்லை என்று நீர் சொல்லி இவ்விதமாய் அவர்கள் மோசேயை விட்டு பிரிந்து போகும்படி போதிக்கின்றான். அதான் பிரிந்து போகுதல். அதில் தான் என்ன சொல்கிறாங்க, பிரிந்து போன சகோதரர்கள் யார் பிரிந்து போனார்கள் என்பதை யோசிக்கணும். எதிலிருந்து பிரிந்து போகிறார் என்பதை யோசிக்கணும். பேதுரு குறித்து பிரசங்கம் பண்ணுகிறார், பெந்தகோஸ்தே நாளில் பிரசங்கம் பண்ணுகிறார். பிரசங்கம் பண்ணும்பொழுது அவர் என்ன பண்ணுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவராக இயேசு, நீங்கள் சிலுவையில் இறந்த இந்த இயேசுவே தேவன் ஆண்டவர் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலர் நடபடியின் 2 அதிகாரம் 36 வசனத்திலிருந்து வாசிக்க கேட்பேன். ஆக்ட்ஸ் சாப்டர் 2 verse 36 onwards. ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றான். இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம், மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்ள மாத்திரம் மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான். ரோமன் கத்தோலிக்க பைபிளில் ரொம்ப அழகாக இருக்கும். நெறிகெட்ட தலைமுறை, ஆண்டவர் வகுத்த நெறியை விட்டு அவர்கள் விலகி போகிறார்கள். அவர்கள் அந்த வழியில் நடக்கலை. என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களும் அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். என்னுடைய நியாயங்களை அறியாமல் போனார்கள். பரிசுத்தரின் அறிவே அறிவு என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு பைபிள் போதுமா அப்படின்னா பைபிள் போதும். கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கு நிலைத்திருக்கும். மனிதனுடைய கொள்கைகள் காலங்களிலே என்ன பண்ணும், அவருடைய அறிவுக்கேற்ப மாற்றிக்கொண்டே போவார்கள். ஆனால் கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கு நிலைத்திருக்கும். வானமும் பூமி ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகளை ஒருபோது ஒழிந்து போவதில்லை என்று சொல்லி இயேசு சொல்கிறார். எனவே இயேசு மாறாதவர், அவருடைய வார்த்தை மாறாதது. எனவே அந்த வார்த்தையின் விட்டு விலகுகிற யாரும் அதுக்கு பேர் தான் விசுவாச துரோகம், டீவியேஷன், டிபார்ச்சர். அதனால் ஒரே ஒரு வழி தான் உண்டு, நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறேன், என்னால் அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். அதுதான் மோசையை விட்டு விலகும்படிக்கு என்று சொல்கிற அந்த வார்த்தை தான் 2 Thessalonians 2 அதிகாரத்தில் விசுவாச துரோகம். எனவே மனிதனுக்கு செவ்வையாய் தோன்றுகிற வழி உண்டு, ஆனால் அதெல்லாமே மரண வழிகள் என்று சொல்லி நீதிமொழிகள் 14:12 நான் வாசிக்கின்றோம். ஸோ டிபார்ச்சர். ஸோ இந்த யூதாசை குறித்து நான் பார்க்கும் பொழுது அவன் உள்ளத்தில் பண ஆசை. ஆனால் வாசிக்கணும். யோவான் எழுதின சுவிசேஷம் 12 அதிகாரத்தில் 4-5-6 வசனம் இப்படி வாசிக்கணும். ஜான் சாப்டர் 12 verses 4-6. அப்பொழுது அவருடைய சீஷரில் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க போகிறவனுமாகிய சீமோனுடைய குமாரனான யூதாஸ் காரியோத்து இந்த தைலத்தை 300 பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடாமல் போனதென்ன என்றான். அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல், அவன் திருடனானபடியினாலும்
பணப்பையை வைத்துக்கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவனானபடியினாலும் இப்படி சொன்னான். இதே யூதாசை குறித்து யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் நான் வாசிக்கும் பொழுது 64வது வசனத்தில் 65வது வசனம் இப்படி வாசிக்கிறோம். John chapter 6 verse 64 and 65. ஆகிலும் உங்களில் விசுவாசியாதவர்கள் சிலர் உண்டு என்றார். விசுவாசியாதவர்கள் இன்னார் என்றும் தம்மை காட்டிக் கொடுப்பவன் இன்னான் என்றும் ஆதி முதலாக இயேசு அறிந்திருந்தபடியால் அவர் பின்னும், ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திற்கு வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன் என்றார். எனவே பிதாவின் அருள், பிதாவின் கிருபை யாருக்கு கிடைக்கும்? யார் பிதாவுக்கு பிரியமானவர் செய்கிறார்களோ, யார் ஆண்டவருடைய வார்த்தை மேலே விசுவாசம் வைக்கிறார்களோ அந்த விசுவாசம் தான் தேவனை பிரியப்படுத்தும். அதுதான் தேவனுடைய சித்தம். எனவே தன் மனதுக்கு சரி என்று சொல்லி எந்த ஸ்தாபனமோ அல்லது எந்த ஊழியர்களோ சொன்னால் அது தேவனுக்கு பிரியமானதல்ல. அவர்கள் விலகி போகிற ஒரு மக்கள். அவ்விதமாக தான் அந்த கடைசி நாட்களிலே கேட்டுக்கு எதுவான வேத பொருட்களை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களுக்கு கிரயத்திற்கு கொண்ட ஆண்டவரை மறுதளித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவருடைய கெட்ட நடக்கையை அநேகர் பின்பற்றுவார்கள். அது நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும் என்று சொல்லி 2 Peter 2:1-3 வசனங்களில் நான் வாசிக்கின்றோம். அது மாத்திரம் 2 Timothy 4 வாசிக்கும் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார், அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தன உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு போகும் சார்ந்து போகும் காலம் வரும். இன்னும் அதிகமாக நாம் பார்க்கும் பொழுது கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட வஞ்சிக்கத்தக்க அற்புதம் அடையாளங்கள் நடக்கும். ஏன்னாக்கா பரிசேயர்கள் கேட்குறாங்க, நாங்கள் நம்பும்படி ஒரு அடையாளத்தை காட்டும். எனவே இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, அடையாளத்தை இப்போ அற்புதம் ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா உடனே நம்பிடுவாங்க. அது வேதத்துக்கு ஒத்து வருதா, சத்தியத்துக்கு ஒத்து வருதா, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இதுதான் 2 தெசலோனிக்கர் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது 9ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும்போது அந்த சாத்தானுடைய செயலின்படி எப்படி நடக்கும் என்று சொல்லுகிறார். வாசிக்கலாம். 2 Thessalonians chapter 2 verse 9 onwards. அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமற் போனபடியால் அப்படி நடக்கும். அப்ப சத்தியத்தின் மேலுள்ள அன்பை அவர்கள் அங்கீகரிக்க வேண்டியது அவசியம். அங்கீகரிக்காமல் போவார்களே ஆனால் வஞ்சிக்கப்பட்டு போவார்கள். அவர்கள் வஞ்சிக்கப்படுற மாதிரி தெரியாது. சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனமும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று அஞ்சுகிறேன். கிறிஸ்துவை பற்றிய உண்மை என்ன? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமாக இருக்கிறது. ஏன் அவங்க விலகிறாங்கனாக்கா, அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்குள்ளே அவர்களே ஆண்டவரை அனுமதிப்பார். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை விசுவாசிகளை சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளலை. தங்களுடைய கொள்கைகள் தன்னுடைய போதனைகளை தான் அவங்க விரும்புகிறாங்க. தங்களுடைய பாரம்பரியத்தை தான் நம்புகிறாங்க. மனிதனுடைய புத்தியை தான் அவர்கள் சார்ந்திருக்கிறார்கள். லௌகிக ஞானம் தான் அவர்களுக்கு வேணும். அது அவர்களுக்கு சரியாக தோன்றுகிறது. இதே தான் பேதுரு ஒரு தடவை ஆண்டவர் இயேசுவிடத்தில் சொல்லும் பொழுது, இவைகள் உமக்கு சம்பவிப்பதிலே உமக்கு நேரிடாது என்று சொன்ன பொழுது இயேசு சொல்கிறார், எனக்கு பின்னாக போ சாத்தான், நீ எனக்கு இடரலாக இருக்கிறாய். தேவனுக்கு ஏற்றவிடை சிந்தி அவன் மனுஷனுக்கு ஏற்றவிடை சிந்திக்கிறாய் என்று ராயப்புரை பார்த்து ஆண்டவர் சொல்கிறதை நான் பார்க்கிறோம். இன்றைக்கி யாருக்கு ஏற்றதை சிந்திக்கிறோம்? மனிதருக்கு ஏற்றதை சிந்திக்கிறோமா? சாபனத்துக்கு ஏற்றதை சிந்திக்கிறோமா? நமது கொள்கைகளுக்கு ஏற்றவளை சிந்திக்கிறோமா? அல்லது தேவனுடைய சித்தத்துக்கு தேவனுடைய சத்தியத்துக்கு ஏற்றவளை சிந்திக்கிறோமா? இதை நம்முடைய வாழ்க்கையிலே யோசித்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த நாட்களிலே அநேகர் அதிகமான மேர் இன்றைக்கு அந்த வசனங்களிலே தங்களுடைய கொள்கையை நிலைநிறுத்த முயற்சிப்பார்கள். அது நிமித்தமாக அவர்கள் விலகி போவார்கள். ஏனெனில் ஆண்டவருடைய கிருபை அவர்களுக்கு கிடைக்காது. ஏனெனில் ஆண்டவரை விசுவாசிக்கிறதில்லை. தங்களுடைய பாரம்பரியத்தையும் தங்களுடைய கொள்கைகளையும் தான் நம்புவார்கள். பொய்யான அற்புதமான அடையாளத்தை நம்பி மோசம் போகக்கூடிய காலம் சீக்கிரமாய் வரப்போகிறது. எனவே டிபார்ச்சர். அப்போ வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டுப்போனான். என்ன வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக? 1 பேதுரு புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது 7-8 வசனத்தில் வாசிக்கிறோம். 6-7-8 இப்படி வாசிக்கிறோம். 1 Peter chapter 2 verses 6-8. அந்தபடியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதின்மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுதற்கு ஏதுவான கல்லும் விழுதற்கு ஏதுவான கண்மலையும் ஆயிற்று. அவர்கள் திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்து இடறுகிறார்கள், அதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்களாயும் இருக்கிறார்கள். அவர்கள் விழ வேண்டும் என்று ஆண்டவர் நியமிக்கல. இப்படி செய்வர்கள் எல்லாரும் இடறுவார்கள் என்று சொன்னுகிறார். அந்த வசனத்துக்கு ஏற்ப அவர்கள் என்ன பண்ணுறாங்க? இடறுகிறார்கள். விசுவாசிக்கிறவன்
ஒருபோதும் தன் வாழ்க்கை தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட மாட்டான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. அப்போ விசுவாசித்தால் ரட்சிக்க விடுவான், விசுவாசிக்கவில்லை என்றால் அவன் நித்திய ஆக்கினைக்கு போவான். எனவே அவர்கள் ஏன் நித்திய ஆக்கினைக்கு போகிறாங்க? விசுவாசியாவது நித்திய ஆக்கினைக்கு போவான் என்கிற வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அவர்கள் போகிறார்கள். அதனால் உங்களில் ஒருவன் காட்டிக் கொடுப்பான் என்று அவர்களுக்கு ஆண்டவர் எச்சரிப்பாக சொன்னார். யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 18-19 இப்படி வாசிக்கிறோம். ஜான் சாப்டர் 13 verse 18 and 19. உங்கள் எல்லாரையும் குறித்து நான் பேசவில்லை, நான் தெரிந்து கொண்டவர்களை அறிவேன். ஆகிலும் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக என்னுடனே அப்பம் புசிக்கிறவன் என்மேல் தன் குதிங்காலை தூக்கினான். அது நடக்கும்போது நானே அவரென்று நீங்கள் விசுவாசிக்கும் பொருட்டு இப்பொழுது அது நடப்பதற்கு முன்னமே அதை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக ஒருவன் காட்டிக் கொடுப்பான் என்று சொன்னார். அது ஆண்டவருடைய முன்னறிவு. அதே விதமாக காட்டிக் கொடுத்தான். அநேகர் வேறு விதமாய் நடப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் முன்னதாக எச்சரித்தார். அதே தான் அந்த கடைசி நாட்கள் நடக்கப் போகிறது. நோவாவின் நாட்களில் நடந்தது போலவே மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கும் என்று சொன்னார். அதே விதமாக தான் நடக்கப் போகிறது. அவர் எழுதி வைத்த காரியங்கள் என்ன எழுதி வைத்திருக்கிறாரோ, என்ன நடக்கும் என்று சொல்லியிருக்கிறாரோ அவைகள் தான் நடக்கும். அதனால் வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் வாசிக்கும் பொழுது சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள், இது கற்பனை அல்ல, அந்த வார்த்தைகள் அப்படியே நடக்கப் போகிறது. எனவே உணர்வுள்ளவர்களாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டோருக்கு பிரியமாய் நடந்து ஆண்டோருடைய சித்தத்தை அறிந்து ஆண்டோர் மேலே விசுவாசம் வைத்து கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிந்து போக வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ ஃபெயிலியர் ஆஃப் ஜூடாஸ் இஸ்காரியோத், அவன் கீழ்ப்படியாமல் போனதுக்கு காரணம் என்ன? அவன் ஆண்டோர் மேலே நம்பிக்கை வைக்கல, அவன் பணத்தின் மேல் ஆசை உள்ளவனாக இருந்தான், அதற்கு நிமித்தமாக திருடுகிறவனாக இருந்தான். அதனால் பவுல் தீமோத்தேயுவை சொல்லும்போது சொல்கிறார், நீ பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்குது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்திக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்கிறார். எனவே ஹிஸ் டிபார்ச்சர் அண்ட் ஹிஸ் டேமினேஷன், அவனுடைய முடிவு காரியம் என்ன ஆகும்? அழிவுக்கு தான் அவன் போவான். வேதத்தில் வாசிக்கும் பொழுது 2 பேதுரு வாசிக்கிறோம், 2ஆம் அதிகாரத்தில் முதல் 3 வாசத்தை வாசிக்கும். அவருடைய கெட்ட நடக்க அநேக பின்பற்றுவார்கள், அந்த நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். யூதா நிருபத்திலே 11-12 வாசிக்கிறோம். லெட்டர் ஆஃப் ஜூட் verses 11 and 12. இவர்களுக்கு ஐயோ, இவர்கள் காயினுடைய வழியில் நடந்து பிலேயாம் கூலிக்காக செய்த வஞ்சகத்திலே விரைந்தோடி கோரா எதிர்த்து பேசின பாவத்திற்குள்ளாகி கெட்டுப்போனார்கள். இவர்கள் உங்கள் அன்பின் விருந்துகளில் கரைகளாயிருந்து பயமின்றி கூட விருந்துண்டு தங்களை தாங்களே மேய்த்து கொள்ளுகிறார்கள். இவர்கள் காற்றுகளால் அடியுண்டோடுகிற தண்ணீரற்ற மேகங்களும் இலையுதிர்ந்து கனியற்று 2 தரம் செத்து வேரற்று போன மரங்களும் தங்கள் அவமானங்களை நுரை தள்ளுகிற அமளியான கடல் அலைகளும் மார்க்கந்தப்பி அலைகிற நட்சத்திரங்களுமாய் இருக்கிறார்கள். இவர்களுக்காக என்றென்றைக்கும் காரிருளே வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவருடைய முடிவு அழிவு என்று சொல்லி நான் பார்க்கிறோம். இன்னும் பிலிப்பியருக்கு நிருபம் 3ஆம் அதிகாரம் 17-18 வாசிக்கிறோம். பிலிப்பியன் சாப்டர் 3 verses 17-19. சகோதரரே, நீங்கள் என்னோட கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேகம் தரம் சொன்னேன், இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகிறேன். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லட்சையே. அவர்கள் பூமிக்கடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். இதில் தெளிவாக அங்கே இருக்கிறது. எதை சிந்திக்கிறார்கள், எது அவருடைய ஆசையாக இருக்கிறது, எது அவங்களுக்கு மகிமை என்று எண்ணுகிறார்கள், அதனுடைய முடிவு என்னவாக இருக்கும்? ஏன்னாக்கா கிறிஸ்துவின் சிலுவையின் உபதேசத்தை விட்டு விட்டார்கள். கிறிஸ்துவின் சிலுவையை உலக காரியத்திற்காக, உலக நன்மைக்காக, உலக ஆசீர்வாதத்திற்காக இன்றைக்கு சிலுவையை முன்னிறுத்துகிற காரியங்களை தான் இன்றைக்கு அதிகமாக பார்க்கின்றோம். அதில் தவறான உபதேசங்களை நாம் பார்க்கின்றோம். எனவே சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்பொருளுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தெய்வ பலனாக இருக்கிறது. நாம் எதை விசுவாசிக்கிறோம் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். எதற்காக விசுவாசிக்கிறோம் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். மனித உள்ளத்தில் இருக்கிற எண்ணங்களை அறிந்த தெய்வம். எனவே நம்முடைய எண்ணங்கள் எப்பொழுதும் தேவனுக்கு பிரியமானதாக இருக்க வேண்டியது. ஆனால் யூதாஸ் காரியத்தினுடைய உள்ளத்திலேயோ பண ஆசை, ஆகினால்தான் தான் பணப்பையை வைத்திருக்கிறவனாவும் அதில் போடப்படுகிறது திருடுகனாகவும் இருந்தபடினால் அந்த பண ஆசையானது அவனவன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூர்ணமாகும் பொழுது மரணத்தை பிறப்பிக்கும். எனவே இந்த கடைசி நாட்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டியது, வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஃபெயிலியர் ஆஃப் ஜூடாஸ் காரியர். 3வது காரியம் வாசிக்கிறது ஃபுல்னஸ் ஆஃப் ஜாய். அந்த வசனத்தை 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிக்கலாம். யோவான் 17:13. இப்பொழுது நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி உலகத்தில் இருக்கையில் இவைகளை சொல்லுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஃபுல்னஸ் ஆஃப் ஜாய். ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படிக்கு. ஒரு நிறைவான சந்தோஷம், நிறைவான சமாதானம்
தெய்வத்திடத்தில் மாற்றத்தான் உண்டு, இயேசுனிடத்தில் மாத்திரம்தான் உண்டு. அந்த ஆண்டவரிடத்தில் இருக்கிற அந்த சந்தோஷத்தையும் அந்த சமானத்தையும் நாம் அனுபவிக்கும்படி ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எவ்வளவு ஆண்டவர் அன்புள்ள தெய்வம், எவ்வளவு இரக்கமுள்ளவர், எவ்வளவு தயவுள்ளவர், எவ்வளவு கிருபையுள்ள தேவனாக இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷத்தில் 15ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது விதமாய் பார்க்கிறோம். 11லேருந்து 13 வசனம் வாசிக்கலாம். ஜான் சாப்டர் 15 verses 11 to 13. என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும் படிக்கும், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும் படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டுமென்பதே என்னுடைய கற்பனையாய் இருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. எனவே சந்தோஷம் நிறைவாக இருக்க வேண்டுமென்றால் பரிசுத்தாவிலே நிறைந்திருக்கிறவன் அன்பிலே நிறைந்திருக்கிறான். பரிசுத்தாவில் நிறைந்திருக்கிறவன் பரிசுத்தாவினுடைய சந்தோஷத்தில் நிறைந்திருக்கிறான். பரிசுத்தாவிலே நிறைந்திருக்கிறவன் அவன் தன் வாழ்க்கையில் இன்னும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தால் அது வழிந்து ஓடக்கூடியதாய் அவன் வழிந்து ஓடுகிற இடங்களெல்லாம் இந்த அன்பும் அந்த சந்தோஷம் சமாதானமும் நிறைவாய் இருக்கும். நீங்களும் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் என்று சொல்கிறார். அவருடைய வார்த்தையில் நிலைத்திருங்கள், அவருடைய அன்பிலே நிலைத்திருங்கள் என்று சொல்கிறார். அப்படி நிலைத்திருப்பானே ஆனால் அவன் தன்னுடைய வாழ்க்கையில் அந்த பரிசுத்தாவின் சந்தோஷத்தை அவனால் அனுபவிக்க முடியும் இருக்கும். அதுதான் யோவான் 14:27 வயசு சொல்லுகிறார். இயேசு, சமானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. எனவே இந்த கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டை வேலை உங்களுக்கு சொன்னேன், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள உலகத்தை நான் ஜெயித்தேன். எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஜெயம் கர்த்தரால் தான் வரும். கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கின்றார், நம்மை கரம் பிடித்திருக்கிறார், ஒருபோது கைவிடவே மாட்டார். ரட்சித்தவர் முற்றுமுடி ரட்சிக்க அவர் வல்லவர். பொய் சொல்ல அவர் மனுஷன் அல்ல, மனமாற மனுப்புத்திறன் அல்ல. எனவே நம்முடைய நம்பிக்கை முழுவதுமாய் ஆண்டோர் மேலே இருக்க வேண்டியது அவசியம். அந்த ஆண்டோர் மேலே நம்பிக்கை இருக்கிறோமானால், அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு போவோமானால் தேவ அன்பு நம்மிடத்திலே பூர்ணப்படும். அப்போ அந்த பரிசுத்தாவிலே நாம் நிரம்பி இருப்போமானால் அதனுடைய விளைவு என்ன? ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம். அந்த சந்தோஷம் தான் பரிசுத்தாவிலே உண்டாகிற சந்தோஷம். அவர் யாருக்கு அந்த சந்தோஷம் உண்டாகும்? 1 பேதுரு புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8-9 வசனம் இப்படி வாசிக்கிறோம். 1 Peter chapter 1 verse 8 and 9. அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களி கூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். எனவே 2 காரியங்களை வாசிக்கிறோம் இதில். இன்ட்வெல்லிங் ஹோலி ஸ்பிரிட் அண்ட் இன்எக்ஸ்பிரஸபிள் ஜாய். இந்த சந்தோஷம் எப்படி வருதுதான்? பரிசுத்தாவினாலே உண்டாகிற ஒரு சந்தோஷம். இப்போ மோசே குறித்து வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே அவன் அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கலும் தேவனுடைய ஜனங்களோடு கூட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டார். இந்த உலகத்தில் சந்தோஷமான காரியங்கள் எவ்வளோ இருக்குது, நல்ல காரியங்கள். அது பாவ சந்தோஷம் இருக்குது, நியாயமான சந்தோஷம் இருக்குது. ஒரு கல்யாணம் ஆச்சுனாக்கா சந்தோஷம், ஒரு குழந்தை பிறந்தா சந்தோஷம், அவன் பிள்ளை பிறந்து அந்த பிள்ளை நல்லா படித்தா சந்தோஷம், இதெல்லாம் நியாயமான சந்தோஷம்தான். ஆனால் பாவ சந்தோஷம் ஒருபோது இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. எனவே எவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள் இருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில் பாடுகள் பிரச்சனை இருந்தாலும் நமக்குள்ளே பரிசுத்தாவியானவர் இருக்கிறார். அதான் யோவான் 14ஆம் அதிகாரத்தில் நான் வாசிக்கும் பொழுது 15, 16, 17 வசனம் வாசிக்கிறோம். ஜான் சாப்டர் 14 verse 15 to 17. நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். எனவே எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் எனக்கு தெரியும். எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் மற்றவங்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் என் வாழ்க்கையிலேயே வெளிப்படுகிற கனி தான் மற்றவங்களுக்கு தெரிய வேண்டியது அவசியம். என் உள்ளத்தில் இருக்கிற சந்தோஷம்தான் நம்முடைய வாழ்க்கையில் இவர்கள் எப்படி இவ்வளவு பிரச்சனை போராட்டங்கள் மத்தியிலே அவள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கும்பொழுது கர்த்தரை பாடி துதிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆதி திருச்சபையின் நாட்களிலே நீரோ மன்னன் காலத்திலே கிறிஸ்தவர்களை மிருக கொழுப்பை தடவி அவளை தீப்பந்தம் போல எரிய வைத்தார்கள். அவர்களெல்லாம் கர்த்தரை பாடி புகழ்ந்து கொண்டே அவர்கள் மரித்தார்களாம். இதுதான் பரிசுத்தாவினால் உண்டாகிற இன்எக்ஸ்பிரஸபிள். அது எப்படின்னு வர்ணிக்க முடியாது. இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையில் எவ்வளோ சாட்சி சொல்கிறாங்க. ரொம்ப நாள் எனக்கு வயிற்று வலி இருந்துச்சு, எனக்கு ஆண்டோர் ஜெபித்தேன், வயிற்று வலி போக்குச்சு. ரொம்ப நாளாக எனக்கு வேலை கிடைக்குன்னு நினச்சேன், ஆண்டோர் ஜெபித்தேன், ஆண்டோர் வேலை கொடுத்தார். இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு காரியம், சந்தோஷமான காரியம். ஆனால் பரிசுத்தாவின் சந்தோஷம் என்பது அனுபவிக்கலாம், ஆனால் அதை வர்ணிக்க முடியாது. எனவே இன்எக்ஸ்பிரஸபிள் ஜாய் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். அதான் பரிசுத்தாவி. ஏன்னா இயற்கைக்கு அப்பாற்பட்டது. அப்படியே சமாதானமும் அதே தான். அறிவு கெட்டாத அன்பு என்று சொல்லி அன்பை குறித்து நான் பார்க்கிறோம்.
புத்திக்கு எட்டாத சமாதானம் என்று சொல்லி பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இதெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்டது. எனவே இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நாம் அனுபவிக்க முடியும், ஆனால் அது வர்ணிக்க முடியாது மற்றவருடைய வாழ்க்கையில். அதுதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அந்த காரியத்தை தான் ஆண்டவர் என்ன பண்ண, இப்படிப்பட்ட சந்தோஷம், இப்படிப்பட்ட சமாதானத்தை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவராகிய இயேசுடைய ஜெபமாக நாம் பார்க்கிறோம். எபேசியர் 3:16 வாசிக்கிறோம், நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனிதர் வல்லமையாய் பலப்படவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவின் அன்பின் அகலம் நீளம் ஆழம் உயரம் இன்னதென்று உணர்ந்து அறிவிக்கட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகும்படிக்கு என்று சொல்லி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். பவுலோட ஜெபமாக நாம் பார்க்கிறோம். இதே நம்முடைய வாழ்க்கையில் அந்த அளவு, இதுதான் அளவுன்னு பக்தியில் இருந்து பிரயோஜனம் இல்லை. அனுபவபூர்வமாக நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டோடைய அன்பை நம்முடைய வாழ்க்கையில் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். தேவனை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவருடைய சமானத்தை அனுபவிக்க வேண்டியது அவசியம். அவருடைய சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டியது அவசியம். அவருக்கு பிரியமாய் நடந்தால் இந்த கிருபையின் ஐஸ்வர்யத்தை நாம் வழங்கிக் கொள்ள முடியும். அதுதான் கொலோசியர் 1:6 வாசிக்க, தேவனுடைய கிருபையை நீங்கள் சத்தியத்தின்படி அறிந்து கொண்ட நாள் முதல். இன்றைக்கி நிறைய பேர் ரொம்ப பக்தினாலே கிருபை கிடைக்கும் என்று சொல்கிறார். விரும்புகிற நாளும் அல்ல, ஓடுகிற நாளும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆகும். எவன் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறாரோ, எவன் மேல் கிருபையாக இருக்க சித்தமாக இருக்கிறாரோ அவன் மேல் கிருபையாக இருக்கிறார். எவனை கடினப்படுத்த சித்தமாக இருக்கிறார் அவனை கடினப்படுத்துகிறார். யார் கடினப்படுத்துவார்? இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் சோதனை நாளில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதீர்கள். யாருடைய சத்தத்தை கேட்கிறோம்? மனிதனுடைய சத்தத்தையா, அல்லது உலக மனிதனுடைய சத்தத்தையா, அல்லது சபை கொள்கையினுடைய சத்தத்தை கேட்கிறோமா? நம்முடைய நல்ல மேய்ப்பராகிய ஆண்டோடைய சத்தத்தை செவி கொடுக்கிறோமா? எனவே அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நாம் கீழ்ப்படிந்து போவோமானால் அவருடைய இரக்கம் கிடைக்கும், அவருடைய கிருபை கிடைக்கும், அவருடைய பரிசுத்தாவினுடைய சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும். உதாரணமாக வாசிக்கும்போது அந்த கந்தைய மந்திரியை குறித்து வாசிக்கிற அப்போஸ்தலருடைய புத்தகத்தில், அங்கே பிலிப்பை அவர் ஞானஸ்தானம் கொடுத்து விட்டு அவர் கரையேறினவன் அவர் போயிட்டார். இவர் சுற்றி பித்து பார்க்குற பிலிப்பு இல்லை, அவன் சந்தோஷத்தோடு தன் வீட்டுக்கு போகிறானாம். இதுதான் பரிசுத்தாவியில் உண்டாகிற சந்தோஷம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். வெறும் பாட்டு பாடுகிறதுனால சந்தோஷமாக இருக்கணும், சங்கீத கடவன்னு சொல்லி பாட்டு பாடுறதுனால சந்தோஷம் வராது. சந்தோஷமாக இருக்கிறவன் சங்கீதம் பாடுவான். எனவே எந்த நிலைமையில் பாடுவான்? எல்லா நிலைமையிலும் பாடுவான். அதுதான் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம். அது வாசிக்கும்போது பிலிப்பியர் இருக்கிறது நிருபம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம் இப்படி வாசிக்கிறோம். பிலிப்பியன் சாப்டர் 4:4, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஏனெனில் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். உங்களோடு கூட என்றைக்கும் இருக்கும்படியான சத்திய ஆவியாக வேறொரு தேற்றரவானை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமல் இருக்கிறபடியினாலே பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். எனவே இம்மானுவேலன், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே தேவனே நம்மோடு கூட இருக்கிறார் என்று எவ்வளவு சந்தோஷம். என்னை கரம் பிடித்திருக்கிறார் என்று எவ்வளவு சந்தோஷம். என்னை முற்றுமுடி ரட்சிக்க வல்லவர் என்றால் எவ்வளவு சந்தோஷம். அழைத்தர் உண்மையில் என்று விசுவாசிப்போமானால் எவ்வளவு சந்தோஷம். நித்திய ஜீவனை வாக்கு பண்ணியிருக்கிறாரே எவ்வளவு சந்தோஷம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் ஆவிக்குரிய சந்தோஷம். இதுதான் ஆவிக்குரியவன் ஆவிக்குறியிலே சிந்திக்கிறான். மாம்ச சிந்தை மரணத்தில் கொண்டு போய் விடும். இந்த கடைசி நாட்களிலே நடக்கிற சம்பவங்களை பார்த்து அநேகர் என்ன பண்ணுவாங்க? சோர்ந்து போவார்கள். ஆனால் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்கிற மனிதனோ விசுவாசத்தில் உறுதியாக இருப்பான். அதனால் இயேசு சொல்கிறார், மனுஷகுமாரன் பூமியில் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ. இந்த விசுவாசம் அந்த யூதாசுக்கு இருந்திருந்தால் அவன் ஒருபோதும் அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தன் குருவியை காட்டி கொடுத்துருக்க மாட்டான். ஆனால் அந்த கடைசி நாட்களிலே உலக காரியங்களுக்கும் சரீரத்துக்கு அடுத்த காரியங்களுக்கும் இம்மைக்காக நம்பிக்கை வைத்து விசுவாச துரோகத்துக்கு போகிறார்கள் அதிகமான பேர் சபையிலே. இதேனாக்கா அன்றைக்கு ஏவாளிடத்தில் என்ன பிசாசு சொன்னாலும் அதே காரியத்தை தான் இன்றைக்கு வேறு விதத்தில் சொல்கிறார். சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினால ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனமும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி அந்த டிபார்ச்சர் தான், அந்த உண்மையிலிருந்து விலகுகிறது தான் அவனுடைய வாழ்க்கையில் விசுவாச துரோகம். அவனா நற்செய்தி சொன்னான், நீங்கள் சாக மாட்டீங்க. ஆண்டவர் சொன்னால் நீங்கள் சாவீர்னு சொன்னார், சாக மாட்டீங்கன்றான். நீங்கள் ஆண்டவர் அவருக்கு மனக்கண்களை குருடாக்கினது போல உங்கள் கண்கள் திறக்கப்படும்னு பொய் சொல்கிறான். நீங்கள் தேவர்களைப் போல ஆவீர்கள். தேவனுடைய மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் ஆண்டவர் படைத்திருந்தார். பூமியை ஆண்டு கொண்டு கீழ்ப்படுத்துகளை சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த ஆசீர்வாதம் அவங்களுக்கு தெரியல. பிசாசு சொன்ன வார்த்தையை நம்பினாங்க. தேவர்களைப் போல ஆவீர்கள், இன்னும் உயர்த்துவார் போல இருக்குது என்று சொல்லி பொய்யான காரியங்களை நம்பி வீழ்ந்து போனார்கள், வஞ்சிக்கப்பட்டு போனார்கள். அதே தான் அந்த கடைசி நாட்களிலே அதிகமான பேர் வஞ்சிக்கப்பட்டு போகிறார்கள். எனவே யூதாஸ் காரியத்தினுடைய உதாரணம் எடுத்துக்கொள்வோம். இதை எச்சரிப்பாக அன்றைக்கு தேவன் வேதத்தில் எழுதி கொடுத்தபடியே வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டு மகன் கெட்டுப்போம், உங்களில் ஒருவன் காட்டி கொடுப்பானார். அதற்கு அவன் இப்போ பணத்துக்கு ஆசைக்கு இடம் கொடுத்தபடினாலே காட்டி கொடுத்தான். இவன் தான் காட்டி கொடுக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் அல்ல.
புசிக்கும் நாளில் சாகவே சாவீர்கள் என்று சொன்னார், எச்சரித்தார். அந்த எச்சரிப்பை அவன் ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர்கள் பிசாசின் வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்திருக்க மாட்டார்கள். அதே விதமாக தான் வெள்ளம் கொண்டு போக மட்டும் உணராதிருப்பார்கள்னு சொல்லி எச்சரிப்பான வார்த்தையை கேட்டு உணர்ந்திருப்போமானால் இந்த கடைசி நாட்களிலே நம்முடைய ரட்சிப்பை நாம் காத்துக்கொள்ள முடியும். யாருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோம்? நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் வீட்டாரை ரட்சிப்பதற்கு பேழையை ஆயத்தம் பண்ணினான். இன்றைக்கு ஆண்டோட வருகைக்கு ஆயத்தமாக இருக்க நம்முடைய வாழ்க்கையில் இதற்கு நம்ம ஆயத்தப்படுத்துகிற தேவனை ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். அந்த விசுவாசத்தில் உறுதியாக இருப்போம். கர்த்தர் மாறாதவர். எனவே பலவிதமான அந்நிய போதனையினால் அழைப்புண்டு தெரியாதிருங்கள். போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினாலே இருதயம் சிறப்படுகிறது நல்லது. எனவே நிற்கிறேன் என்று சொல்கிற விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு ஸ்தாபன கொள்கை அல்ல, என்றைக்கு நிலைத்திருக்கிறது கர்த்தர், என்றைக்கு நிலைத்திருக்கிறது கர்த்தருடைய வார்த்தை. எனவே அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் இருக்கிறது. எனவே இந்த உறுதியான நிலைப்பாடு நமக்குள்ளே இருக்குமானால் நமக்கு பரிசுத்தாவினுடைய சந்தோஷம் இருக்கும், அந்த சமாதானம் நமக்குள்ளே இருக்கும். தேவனுக்கு சித்தமானதை அறிந்து இயேசு செய்தது போல நாமும் செய்ய முடியும். அப்பொழுது தான் கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். பவுல் அதான் சொல்கிறார், கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாக இருந்தால் அறியீர்கள், நாங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்ல என்பதையும் அறிவீர்கள் என்று சொல்லி 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 15 வசனத்தில் வாசிக்கிறோம். 5வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். இந்த கடைசி நாட்களில் வாழ்கிறோம். எனவே இன்டென்ஷன் ஆஃப் ஜீசஸ் ப்ரேயர், ஆண்டவராக இயேசுனுடைய அந்த ஜெபத்தில் என்ன ஒருத்தர் கூட என்ன பண்ணக்கூடாதான், கெட்டு போகக்கூடாது. எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படும். 1 தீமோத்தேயு 2:4 வாசி, எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவடையும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். அந்த சித்தத்தின் அடிப்படையில் ஆண்டவர் ஜெபிக்கிறார். அந்த சித்தத்தின் அடிப்படையில் இன்றைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு அவருடைய சித்தத்தை அறிவோம், சித்தத்தை செய்வோம். அந்த சந்தோஷத்தை சமாதானத்தை அனுபவித்து ஆண்டவர் வாக்குப்படின நித்திய மகிமையிலே பிரவேசிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடுவோம், நான் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரம தகப்பனே, துதிக்கிறோம் அப்பாமே, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு நாள் தியானித்த வேத பகுதிக்காக நன்றி செலுத்துகிறோம். நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிறவர்களை சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்று சொல்லி ஆண்டவரே பேதுரு சொன்ன அந்த வார்த்தையின்படியே ஆண்டவரை நாங்களும் உம்மிலே நிலைத்திருந்து வாழ ஆண்டவரை உதவி செய்யும். உம்மை விட்டு விலகாத இதயத்தை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமான நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, ஆமென்.